போயிட்டு இருக்கிறோம், ஒர்க்ஷாப் போயிட்டு இருக்கிறோம். பிளாக் கலர் ரோடு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம என்ன கிராஸாக வரும் பாருங்க. மறுபடியும் அந்த ரைட் சைட்லேருந்து கிராஸ் ஆகிறாரு. கொஞ்சம் நம்மளை உருக்கட்டியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐஸ் வந்து ரைட்டில் வந்துட்டு மேலே ஏறி போகாதுங்க. ஏன்னா கொஞ்சம் இல்லைன்னா நேரம் நான் விழுந்துருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு நான் ஸ்டாப் கோ தமிழ் சேனல். நம்ம இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம ஒர்க் ஷாப் வந்திருக்கோம். வண்டி வந்து லாஸ்ட் வீக் விட்டுருந்தோம். வண்டி இன்றைக்கி சண்டே, ஆக்சுவலாக இன்றைக்கி ஃபுல்லாக ரெடி பண்ணிடலான்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டு வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது செக் பண்ணுறதா வந்துருக்கோம். அதனால் ஒர்க் ஷாப் அவர் வந்து இன்னும் ஆளை காணோம். காலையிலே கூப்பிட்டாரு, 10:30 வர சொன்னாங்க. நான் வந்துட்டேன். அவர் ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணிருக்கேன். ஃபர்தராக என்னங்கிறது அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள் கண்டினியூவாக. நம்ம பிளாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், பெட்ரோல் வண்டி. ஏன் லேட்டு சார்? ஏன் லேட்டு? கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குதுங்க சார். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் சார் வண்டி ஆரம்பிக்கிறேன். வண்டி எடுத்து வெளியே நிறுத்தியாச்சு. மேக்னெட் வந்து கழட்டுறதுக்கோசரம் புல்லர் வாங்குறதுக்காக போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுதான் வந்து மேக்னெட், ஹெவி மேக்னெட் போட்டிருக்கோம். அதனால் இது வந்துட்டு கழட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது. புல்லர் வாங்குறதுக்காக போயிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேட்டஸ்ட் வச்சுக்கணும் கண்டு மாதிரி. பாருங்கள் இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாக வுட்டுலேயே தான் இது பண்ணியிருக்காங்க. அந்த சும்மா ஓட்டு வீடு மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மரத்துலேயே பண்ணியிருக்காங்க. தாங்களுக்கு பார்த்தீங்கன்னா மரத்துலேயே இது பண்ணியிருக்காங்க. இந்த சைடு பாருங்க, வண்டி இங்கே தான் எடுத்துகிட்டு வரேன்னாரு. வச்சு ரெடி பண்ணிக்கலான்ட்டு. கொஞ்சம் நடலாக இருக்குது, கொஞ்சம் காத்தோட்டமாக. சார் காற்று பார்த்தீங்களா? நல்லா இருக்கு. இது என்ன, இது தனியாக போட்டு தர செட்டு? இது மாடு கட்டக்கா போட்டுச்சுங்க. இப்போ உங்களுக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்க. 1 2 3 4 5 6 7 வண்டி நிற்குது. இன்ஜின் வந்து ஆயில்
இதாகிடுச்சுங்க சார். ஆயில் வந்து ரொம்ப கெட்டியானதுனால ஆயில் மாற்றாம ஓட்டினால ரொம்ப வீக் ஆகி ஆயில் பம்ப் வேலை செய்யாமல் போயிடுச்சுங்க. அதனால் நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டுங்க இப்போ வந்து புதுசு போட்டு ரெடி பண்ணிட்டோம்னா ஆயில் மேலே சர்க்குலேஷன் ஆகிக்குங்க. அது பண்ணிட்டோம்னா வந்து தொந்தரவு இருக்காது சார். சிலிண்டர்லாம் கழட்டி வேலை செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இன்ஜின் மாதிரி புது இன்ஜின் மாதிரி இருக்குங்க. சரிங்க. அவ்வளோதான் சார். எல்லாம் க்ளீன் பண்ணுறோமுங்க. க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணிவிட்டு புது பேர்ஸ் எடுத்து ஃபிட் பண்ணலாம் சார். ஃபிட் பண்ணும்போது நம்ம இன்ஜின் ஆயில் மேலே போய் தொந்தரவு பண்ணாருங்க. சரி. ரொம்ப சாப்பிட்டெல்லாம் வரி வந்துருச்சுங்க சார். வருங்க சார். அதான் சாப்பிட்டு இன்ஜின் சாப்பிட்டெல்லாம் ரொம்ப வரி இருந்துச்சு. ரொம்ப கிலோமீட்டர் அதிகமாக ஓடினதுனால சொல்ல முடியாதுங்க. ஆயில் வந்து ரொம்ப சப்பளை பண்ணாதனால அந்த இடமெல்லாம் உங்களுக்கு வரி இருந்துச்சு. இருந்தாலும் இந்த இன்ஜின்லாம் ஓடுங்கன்னா ஓடும். நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுல பொறுத்து இருக்குதுங்க. இன்ஜின் எந்த தொந்தரவும் பண்ணாது. இந்த முறை போட்டோம்னா இன்னொரு 50,000 கிலோமீட்டர் ஓடுங்க. சரி. 1.5 லட்சம் கிலோமீட்டர் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடுங்க சார். இப்போ செய்கிற வேலைங்க நம்ம வச்சுக்கிற பொறுத்தாங்க சார் வண்டி எல்லாங்க. நமக்கு இன்ஜின் வந்து காலையில் நேரம் எடுத்து சென்டர் ஸ்டாண்ட் போட்டு இன்ஜினை கொஞ்சம் ரேஸ் பண்ணி வச்சுட்டோம்னா எந்த மோட்டர் சைக்கிளாக இருந்தாலும் தொந்தரவு பண்ணாதுங்க. நம்மக்கிட்ட தான் மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க சார். சார் தள்ளுங்க சார் ஆயில் பம்ப். இப்போ வந்து வரன்னு இருக்குதுங்களா, நம்ம ஆயில் ஊற்றுறோங்க இல்லையா, இதில் அப்படி நம்பிக்கைங்க. லோடாகுதுங்களா? ஓகேங்களா சார்? தள்ளுங்களா சார்? ஒன்று உரியும் ஒன்று தள்ளுங்க. நம்ம பம்பு வந்து தள்ளாதுங்க. ஆயில் வந்து இப்படி கொப்பளிக்காது நம்ம பம்புலிங்க. அதனால் ஆயில் உங்களுக்கு தள்ளாது. இப்போ கரெக்டாக வேலை செய்யுங்க சார். இது அப்படியே போட்டுருங்க சார். சரி. வேகமாக போகிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது தான்.
இன்ஜின் பிஸ்டன் வந்து இப்போ கழட்ட போகிறோம். எடுத்துகிட்டு பிஸ்டன் வந்து கழட்டணும். கழட்டிட்டு ரிங்ஸ் மட்டும் மாற்றணும். அதுக்காக ஸ்பேனர் வந்துட்டு தேவைப்படுது. போயிருக்காரு. சைஸ் ஸ்பேனர் வந்துட்டு நடுவுனால போய் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்காரு. ரிங்ஸ் ஜாம் ஆகி போச்சு வருங்க சார். ம், இப்படி சுற்றணுங்க. இப்படி ரிங்ஸ் சுற்றினா தான் நம்மளுக்கு பிக்கப் கரெக்டாக இருக்குங்க. பார்த்துங்களா எப்படி ஜாம் ஆகி போச்சு வருங்க. வரல வருங்க. ம். பாப்பா இங்கே வர வரல வண்டி ஓடிடும். அப்படியே அடிச்சு சிலிவா அப்படியே ஜம்முனுக்கு வருங்க. ஒரு துளியோட கருக்கில் வருங்க சொல்லுக்குள்ள உங்களுக்கு. கருக்கு சில வண்டி பார்த்தீங்கன்னா கரையான கிடக்குங்க போரில். சார் போன்றப்ப எங்கே சார் ஆயில் மாற்றுறதுங்க? ஆயில் இங்கேயே மாற்றுறீங்க சார்? ஆயில் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாயிடுச்சு. ஆயில் வண்டி தன்மை வந்து கம்மியாக போச்சு. ஆயிலுடைய வலுவழுப்பு தன்மை கம்மியாக போச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து அப்படியே வண்டி உட்காந்து ஆயில் நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடிச்சிருந்ததுன்னா வண்டி இன்னும் தம் ஆகிருக்கும். அதுதான் வேறு ஒன்றும் ஆயில் மட்டும் நல்லா கரெக்டாக இருக்கும். தண்ணி இருக்குமா? அது அவ்வளோ சாயரை பிடிச்சி போவாங்க. ம்
தள்ளிட்டு வரட்டா இல்லை? செருப்பே போடாமல் போகிறீங்க. ப்ளேஸ் பாருங்க, இந்த செட்டு ஓப்பன் செட்டு நல்லா ஏர் ஃப்ளோ இருக்குது. சொல்லுங்கண்ணா. ஏன் சார் பாய் நம்பர் இருந்தண்ணா கேட்டு பேட்டரி சார்ஜ் போட்டு பார்க்குறது எவ்வளோ நாள் ஆச்சு சார் வாங்கி? நீ இருப்பது தான் வாங்கணும். பேட்டரி இங்கே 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 தெரியுதுங்களா? ஆமாம். இங்கே கை வச்சு பாருங்க. பெருசாக இருக்குது. பெருசாக இருக்குங்களா? இதை போட்டோம்னு வச்சுக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது. இது உட்காந்துரும் உள்ளே போய். இது உள்ளே உட்காந்துக்குங்க. உட்காந்து இது பூரா தேய்ச்சி எடுத்துருங்க. நீங்கள் ரன்னிங்கில் லோடு கொடுக்க இந்த பிசுறு வந்து மறுபடியும் உள்ளுக்குள்ளே உட்காந்து இருக்கிற ஐட்டத்தை பூரா இருக்குங்க. அப்போ வந்து நம்ம இதை வந்து வெள்ள அடிச்சோம் சார், சாணியை பிடிச்சோம்னா மறுபடியும் உங்களுக்கு தேயாது. ஆனால் ரேக்ராம் நல்லா இருக்குதுங்க சார். ரேக்ராமில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. இதுங்க இது வருங்க. உங்களுக்கு லைட் அடிக்கு சார். லைட் அடிக்குது. ப்ளஸ்ல வேலை மேலே அடிச்சது எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ அவரை கேட்டு தான் எட்டை கொடுத்துருங்க. ஈரோட்டில் வண்டியூர்காரை கேட்டேங்க, கொடுங்க நல்லா இருக்கு, நல்லா செஞ்சு கொடுத்துருவாரு. நான் சொல்கிற போனேன். இதெல்லாம் ரொம்ப ஓவராகி போச்சுங்க சார். இந்த இடம் பூரா நம்ம ஓவராகி போச்சு. அதுக்கப்புறம் தான் கரெக்ட் பண்ணி போட்டுட்டார். எடுத்து வச்சுட்டுங்களா சார்? எடுத்து வச்சுருங்க. அப்புறம் பாருங்க மண்ணு தெரியுதுங்களா? ஆமாம். அந்த இது ஆயில் போகாத அந்த மண்ணை பாருங்க எப்படி கண்ணாட்ட வேலை செஞ்சுக்கிறீங்க. கடைசியில் வந்து ரொம்ப இதாகி போகும்.
கிராங்க் சாப்பிட்டு மேக்னெட் கட் பண்ணி ஆமாம். ஒரு துளி கூட டச் பண்ணாமல் எடுத்துக்குது. அந்த பெரிய மோட்டர் ஓடுதல் இங்கே பிளேடு கத்தி பிளேடுங்க, அதை வச்சு அப்படியே அலங்காத அறுத்துட்டு சாப்பிட்டாலும் எனக்கு அதுதான் பெரிய கஷ்டம். இப்போ அதை அறுத்து இருந்தால் வெட்டியாக போயிருங்க, சாப்பிட்டும் போச்சு, உங்களுடைய லைஃபும் வண்டியோட லைஃப் போச்சு. எத்தனாயிரம் உங்கள் அப்பா ஓட்டி போய் ஒரு 2 லட்சம், நீங்கள் ஒரு 3 லட்சம் ஓட்டிக்கிறீங்க, இன்னும் ஓடுது. அது எப்படி அழகாக கட் பண்ணி எடுத்துக்குது சார். அதெல்லாம் கடவுளுடைய செயல்பாடு தான். வேறு நம்ம என்ன தான் நான் சும்மா பேனர் கூட டைட் பண்ணலாங்க, அவரோட பக்கத்தில் சொல்லி நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ஒரு ஆளை கேட்பாரு, வெயிலே உட்காந்து கட் பண்ணிட்டு ஒரு ஆள் வண்டிக்கார வந்துட கேட்டார், என்ன கரண்ட்டுக்காரர் வண்டிக்குனா மட்டும் இவ்வளோ உன்னிப்பு உருமலை கட்டிட்டு பார்த்துருக்குங்க. ஒரு வேலை கரெக்டாக கண்டுபிடிச்சு உங்கள் அப்பா கண்டுபிடிச்சிருக்காங்க, கரண்ட்டுக்கார வண்டியா கலரெல்லாம் மாற்றிக்குது, என்ன சமாச்சாரம், மகனை போட்டுருக்காரு, அவரு என்ன அவர் கால மாட்டார். அதுதானே கேட்டா, இல்லைன்னா வண்டி இப்படி விட மாட்டாரு, படலாட ஒரு கேரளாவில் வச்சுருப்பாரு அப்படின்னாரு. கேரளாவில் இல்லைங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ உங்களுக்காக பாடுபட்ட வண்டி, அதனால் அதுக்கு செலவு வேண்டாம், தப்பு இல்லைங்க. உங்களை ஏன் சார் நீங்கள் அந்தியூர்லேருந்து வர்றீங்க, மழை காற்றடிக்குது, எங்கேயாச்சும் ஒரு நாள் பஞ்சர் ஆகிருக்குங்களா, ஒரு நாள் செயின்லாம் கட் ஆகிருக்குங்களா? இது வரலும் உங்கள் வண்டி நான் வேலை செய்யும் போதெல்லாம் என்னுடைய முள் மனசாக நான் பெரும்பாலும் வேண்டிட்டு தான் வேலை செய்யணும். பகவானே அந்த குழந்தை நல்லா வண்டியை எடுத்துகிட்டு போகும்போது சிறப்பாக கொண்டு பாருங்க. போலீஸ்கார் வர்றாரு, அவரும் பாப்பா அதான் அந்த உழவன் கபை வச்சுருக்காரு இல்லைங்க. ஆமாம், உழவன் டீ கடை வச்சுருக்காருங்க சார், பார்க் சென்டரில் அந்த வயலுக்குள்ள. அவரும் உங்கள் அப்பா ஃப்ரெண்டுங்க, அடிக்கடி கேட்பார். ஆனால் இவர் வந்து லஞ்சமே வாங்காத போலீஸ்கார். சொல்லுவாருங்க, கணேசன் மாதிரிலாம் ஆளுகளே பார்க்க முடியாது அப்படின்றாரு. அது மாதிரி அந்த வண்டி நான் வேலை செய்யும் போது அப்படி உன்னிப்பாக கவனிச்சுக்குவேன். இப்போ எனக்கு வெற்றும் போட்டு வெட்ட தெரியாதுங்களா, அந்த மேக்கெட்டுக்காக போட்டு கழுருக்கு அந்த சுள்ளூர் போய் வாங்கிட்டு வந்துருங்க, அது போட்டால் தான் கரெக்டாக இருக்குது. என்னமோ நடந்துருச்சு, சந்தோஷம், போயிட்டு வாங்க. நான் பார்க்கலாம் கடைக்கார்ட்ட சொல்லி அந்த ரேக்ராம் அதையும் வாங்கி போட்டுருவேன். சரி, நான் உங்கள் கடைக்கு போட்டு போகிறேன், 10 மணிக்கு கடை போனால் தான் கொடுப்பாருங்க. இப்போ வந்துவார். சரி, நானும் கொஞ்சம் வேறு 2 வேலையை பார்த்துட்டேன். சரிங்க, சரி சார். நானும் காலையில் விடுச்சு எதுவும் சாப்பிடல உண்மையிலே. உங்களுக்காக தான் வண்டி ரெடி பண்ணது. நல்லா என்ன அவரு பேட் அடிப்பாருங்க. இந்த வீட்டில் ஹேண்டிகேப் இருப்பார், இந்த காய் வித்துட்டு இருப்பார்ல, அவர் வருவாருங்க, அவர் அடிப்பார். என்ன இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிக்கணுங்க. இன்றைக்கி வந்து வண்டிங்க செட்டுக்கு வந்துருச்சுங்களா, அதெல்லாம் தூக்கம் வந்துருங்க. எல்லாம் மற்றதெல்லாம் அங்கே அந்த வண்டி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்பவும் மறுபடியும் 10:30 மணிக்கு மேலே வந்து பார்ப்பாங்க, 10-11 மணிக்கு மேலே. இப்போ நாளைக்கு அதை வெல்ட் அடிச்சிருவீங்களா சார்? நான் வெல்ட் அடிச்சு உங்களுக்கு அப்பப்போ இம்பார்ட்டன் கொடுக்குறேங்க. நான் கடைக்கு போயிட்டு கூட கூப்பிட்றேன், பார்க்குறேன், வெல்ட் அடிச்சு பார்க்குறேங்க. இல்லைன்னா அப்புறம் அதையும் சொல்லி வாங்கி போகிறேன். அதோட நீங்கள் சொல்லிடுங்க, நான் வாங்கி. சரி, அப்படியே கிளம்புறேங்க. சரிங்க சார், வீட்டு கூப்பிடுங்க சார்.